ஹாய், வெல்கம் டு 3 ரோசஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது ஸ்கூல்லேருந்து வர்ற குழந்தைங்களுக்கு ரொம்ப ஈஸியாக, அதே சமயம் ரொம்ப ஹெல்த்தியான ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபிங்க. எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறதா தான் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். பொட்டுக்கடலை லட்டு செய்கிறதுக்கு பாருங்கள், நான் வந்து ஒரு கப்பு பொட்டுக்கடலை எடுத்து வச்சுருக்கேன். இப்போது இதை வந்துட்டு நம்ம மிக்ஸி ஜாருக்கு சேர்த்துக்கலாங்க. இது கூடவே 3 ஏலக்காவும் சேர்த்து நம்ம வந்து இதை பொடி பண்ணிக்கலாம். பொடி பண்ணிவிட்டு ஒரு மிக்சிங் பவுலில் இதை வந்து மாற்றிக்கலாங்க. மாற்றிட்டு நான் வெல்லம் வந்து துருவி வச்சுருக்கேன். ஒரு கப்பு பொட்டுக்கடலைக்கு 1 கப்பு வெல்லங்க. இதுக்கு பதில் நீங்கள் ப்ரௌன் சுகர் கூட சேர்த்துக்கலாம், ஒயிட் சுகரும் சேர்த்துக்கலாம். நான் வந்து வெல்லம் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுறதுக்கு பதிலாக மிக்சியில் போட்டு நல்லா பவுடர் பண்ணிட்டு கூட நீங்கள் சேர்த்துக்கலாங்க. அப்போ நம்ம உருண்டை பிடிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம வந்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுட்டு அதில் முந்திரி பருப்பு வந்து வறுத்து எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து அடுப்பு யூஸ் பண்ணாமல் அப்படியே லட்டு பிடிக்கிறது இருந்தால் இந்த முந்திரி பருப்பை வறுத்துட்டு இந்த நெய்யை கொட்டிட்டு அப்படியே நம்ம உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாங்க. ஆனால் அப்படி உருண்டை பிடிக்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நீங்கள் வந்து அந்த வெல்லத்தை வந்து மிக்சியில் போட்டு பவுடர் பண்ணால் மட்டும்தான் நமக்கு அந்த உருண்டை வந்து வரும். நான் வந்து துருவி எடுத்துருக்கிறதுனால இது வராது. அதனால் நான் வந்து அடுப்பில் வந்து அப்படியே சேர்த்துக்கிறேன். அந்த நெய்யோட சேர்த்துட்டு இதை வந்து லேசாக வறுத்துக்கலாம். வறுத்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற பாதாமை வந்து சேர்த்துக்கோங்க. நம்ம சாப்பிடும்போது அது வாயில் கடிப்படும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதையும் சேர்த்துட்டு வறுத்து வச்சுருக்கிற முந்திரி பருப்பையும் நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டு மிக்சிங் பவுலுக்கு வந்து மாற்றிக்கலாம். இது இப்பயுமே நம்மளால் உருண்டை பிடிக்க முடியாதுங்க. இது கூட நம்ம என்ன ஒரு டிப்ஸ் வந்து சொல்கிறேன் பாருங்கள். தண்ணி வந்து நல்லா கொதிக்க வச்சுட்டு லேசாக இதில் ஊற்றிட்டு நம்ம கலந்து விட்டுட்டு உருண்டை பிடிச்சோம்னாக்கா நல்ல உருண்டை வந்து உருண்டு வரும். அது இல்லாமல் சீக்கிரமாக கெட்டும் போகாது. ஏன்னா நம்ம சுடு தண்ணி சேர்த்து பிடிக்கிறதுனால சீக்கிரமும் கெடாது. ரொம்ப நாள் அப்படியே இருக்கும். அவ்வளோதான், ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு சீக்கிரமாக செஞ்சிடலாம். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு லட்டு ரெசிபிங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான பொட்டுக்கடலை உருண்டை ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.